வணக்கம் அன்பு சொந்தங்களே. இந்த வீடியோ சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள கருமந்துறை என்ற இடத்தில் எடுக்கப்பட்டது. இது குறைந்தது ஒரு 600 வருடங்கள் வயது உள்ள பலாமரமாகும். பலாமரத்திற்கு தாயகம் இந்தியாவும் குறிப்பாக கேரளா மாநிலத்தை சொல்வார்கள். அதோடு சேர்ந்த நம்ம தமிழக பன்ருட்டி பலாப்பழத்திற்கு ஃபேமஸாக உள்ளது. மேலும் பலாமரம் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே நம் நாட்டில் விவசாயத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இங்கே பார்க்குற இந்த மரம் நல்ல பொந்து விழுந்துருச்சு. உள்ளே கட்டைகள்லாம் ஒழுங்காக இருக்கா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த விவசாயி இந்த மரத்தை பாதுகாத்து வர்றாங்க இல்லையா, இது பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு குணம். மரங்களுக்கு மதிப்பு கொடுத்து அதை தெய்வமாக கும்பிடக்கூடிய நம்ம தமிழக அன்பு சொந்தங்களுக்கு ஒரு பெரிய வணக்கம்.